பிரியாணி பண்ணேன்னு சொல்லிச்சு நீங்க பண்ணுவீங்கன்னு. நீங்களா பண்றீங்க? ஆமா, நான் தான் சிக்கன் பிரியாணி பண்ண போறேன். நம்ம நெல்லை சுவையில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணணும்னு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை எல்லாரும் பார்த்தீங்க, நல்லா இருந்துச்சுல. இதே மாதிரி இப்போ சிக்கன் பிரியாணியும் இன்னைக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 5-6 பெரிய வெங்காயத்தை இப்படி வெட்டி எடுத்துருவோம். அம்மா என்ன மணிக்கு தக்காளி விக்கிற வழியில தக்காளி வெட்டிட்டு இருக்கீங்க? பிரியாணிக்கு தக்காளி போடாமல பண்ணணும். ஆனா எவ்வளவு விலைவாசி ஏறிட்டு. என்ன பண்ண, விலைவாசி ஏறினாலும் சரி மக்கள் பட்னியாக கிடக்காங்க. 2 தக்காளினாலும் வாங்கி பண்ணதானே செய்தாங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு 4 தக்காளி. ஆனா வீட்டுல இந்த மாதிரி தக்காளி தோட்டம் அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப லாபம். நாங்க இப்பதான் போட்டிருக்கோம் செடி எல்லாம். கூடிய சீக்கிரம் எங்களுக்கும் தக்காளி எல்லாமே வரும். வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடியோவும் நான் இதுல அப்லோட் பண்ணுறேன். எம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க ஊதிக்கீங்களே, இதுக்கு பதிலா நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிக்கலாம்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லலாம் கெமிக்கல் கலந்து வச்சிருக்காங்க, அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு. இப்படி நம்ம உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி நம்ம சமையலுக்கு குழம்புக்கெல்லாம் சேர்த்தாதான் ருசி அதிகமாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் வேலை சோம்பேறி பார்க்காம இப்படி பண்ணால் உடம்புக்கும் ஆரோக்கியம், நீங்களும் நல்லா டேஸ்ட்டாக பிரியாணி சாப்பிடலாம். ஓகே ஓகே, சரி சரி. நீங்க அதுக்குள்ள நீங்க பிரியாணி பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க. இது நம்ம மரத்துல இருந்து பறிச்ச நெல்லிக்காய். போன நெல்லிக்காய் ஊறுகாய் வீடியோ போட்டிருந்துச்சுல, அந்த மரத்துல இருந்தா நெல்லிக்காய் பறிச்சு நான் கொஞ்சோண்டு உப்பு தட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படியா? சரி சரி. பிரியாணி ரெடி ஆனோம்னா கூப்பிடுது, வந்து சாப்பிடு. சரி ஓகே. அச்சா என்ன பண்றீங்க? சிக்கன் கழுவுதம்மா. காமிங்க. இல்ல பாரு, இல்லெல்லாம் இருக்குது எடுக்கணும்ல. நல்லா நீட்டா கழுவுணும்னு. கழுவி வச்சா டேஸ்டா இருக்கும். சரி சரி. இவ்வளோதான் சிக்கனா? ஆமா, அது பிரியாணி பண்ணணும்ல. அதனால தான் நல்லா கழுவி பண்ணணும். சரி ஓகே. என்னவா நீங்க அடுப்புல வைக்காம தண்ணியா ஊத்துறீங்க? இது பாக்கெட் அரிசினால ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சிடணும். கழுவி வச்சதுக்கு அப்புறமா 1க்கு 1.5 ரேஷியோல நம்ம அரிசியை ஒரு 15 நிமிஷம் 15லேருந்து 20 நிமிஷம் ஊற வச்சோம்னா அதுக்கப்புறம் பிரியாணி நல்லா ஒன்னோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா பூ மாதிரி உண்டாப்புல வரும். எனக்கு ஒரு டவுட்டுமா, நம்ம இது எத்தனை வாட்டி கழுவணும்? ஒரு 2 தடவை நல்லா கழுவணும். 2 தடவை தானா? ஆமாம். சரி ஓகே. இப்போ 2 பட்டை, 2 அன்னாச்சி பூ, கிராம்பு ஒரு 4 ஏலக்காய் இவ்வளோ எண்ணெயில் போட்டுருவோம். அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகும். ஓகே, இப்போ வெட்டி வச்ச வெங்காயத்தையும் இது கூட போடுவோம். ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க. இது வந்து அவசரமாக பக்கத்தில் ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வந்து அவசரமாக வீட்டில் இருக்க பொருள் வச்சு பிரியாணி பண்ணுறது. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கணும்னா அதில் 2 உப்பு இது பேருக்கு இது போட்டிங்கன்னா கொஞ்சம் அது வந்து வதங்குற டைம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன், அதாவது பொன்னிறத்தில் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியும் ஒரு 10 நம்பர் பச்சை மிளகாவும் போட்டுருவோம். ஒரு 5-10 போடலாமா? ஒரு 5-5லேருந்து 10 பச்சை மிளகாய் போட்டுருவோம். அப்புறம் அதையும் கொஞ்சம் நல்லா இப்படி வதக்கிடுவோம். சரி,
வசக்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது கொஞ்சம் தக்காளிலாம் நல்லா வசங்கி ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். சரியா? அதுக்கப்புறம் நம்ம திருநெல்வேலியில் உங்களுக்கெல்லாம் பிடிச்ச இடம் எது என்னன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுருவோம். நல்லா பச்சை வாசனை போந்தாட்டியும் கிண்டணும். நல்லா இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி கிண்டணும். பாருங்க, இப்போ நல்லா இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா வசங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இந்த ஸ்பூனுக்கு 1/2 டீஸ்பூன் கொஞ்சோண்டு தான் எடுத்துருக்கேன். போட்டுட்டு, ஏன்னா ரொம்ப போட்டால் எங்கள் அம்மா சத்தம் போட்டுரும். அதை போட்டுட்டு கரம் மசாலா அதையும் கொஞ்சம் அந்த வாசனைக்கு கரம் மசாலா போட்டுருவோம். ஓகே, நல்லா அதுக்கடுத்து இது ஒன்றா மிக்ஸ் பண்ணி கிண்டணும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த மசாலா வந்து எங்கள் வீட்டில் எல்லா வித குழம்புக்கு, வெஜ் ரைஸ்க்கு, சிக்கன் பிரியாணிக்கெலாம் போடுவோம் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா இது நாங்கள் வீட்டிலையே காய வச்சு அந்தால கொண்டு போய் மில்லில் போய் இடித்து கொண்டு வந்த மசாலா. ஓகே, ஸோ இதையும் கொஞ்சம் இந்த பாருங்கள் ஒரு 1 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி போட்டுருவேன். அதையும் இருந்தாலும் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே, ஸோ இப்போ லாஸ்ட்டாக இது கூட தயிர் ஆட் பண்ணேன். தயிர் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் சிக்கனையும் ஆட் பண்ணி வச்சிடணும். ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்த உடனே அரிசியை போடணும். நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த பிரியாணி அரிசியை இதில் போடணும். ஸோ இப்போ தயிர் ஆட் பண்ணியாச்சா? தயிரை கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க, கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுருணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிண்டின உடனே நம்ம இங்கே கழுவி வச்சிருக்க அந்த சிக்கனை உள்ளே போட வேண்டியதை. ஓகே, சிக்கனை போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேகட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் வந்து நல்லா மசாலாவோட சேர்த்து வெந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஊற வச்ச அரிசியை அதில் போட்டுருவோம். இந்த அரிசியை போட்டோன்னே இப்படி நம்ம கிண்டி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உடையாம நீள நீளமாக வரும். இது வந்து சின்ன சின்ன டிப்ஸு நம்ம சமையல் பண்ணும்போது. இது மாதிரி ஒரு சமையல்லையும் ஒரு டிப்ஸ் ஏதாட்டும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரிசி எடுத்தோமோ, எந்த டம்ளர் வச்சு அரிசி எடுத்தோமோ அதுக்கு அதுலேயே நம்ம தண்ணி அளந்து ஊற்றுவோம். நான் 1க்கு 1.5 ஊற்றுவேன். ஸோ இதில் இப்போ 4 போட்டிருக்கேன், 4 கிளாஸ் போட்டிருக்கேன். அப்போனா நான் வந்து 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன்.
நம்ம அரிசி எந்த கிளாஸ்ல எடுத்தோமோ அதுலேயே தண்ணி அளந்து வைக்கணும். ஸோ 1க்கு 1.5ங்கிற ரேஷியோவில் 4 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி. ஓகே, 2 3 4 5 6 கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கோம். ஸோ பாஸ்மதி அரிசினா நம்ம கரெக்டாக தண்ணி வைக்கணும். அளவுக்கு மீறி கொஞ்சம் கூட வச்சுட்டா கூட அரிசி குழஞ்சிடும். ஓகே, இப்போ அது நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே உப்பு போட்டுருவோம். அதுக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போவுமே சாப்பாட்டுக்கு குழம்புக்கெல்லாம் கல் உப்பு தான் போடுவோம். வெறும் இந்த கூட்டு பொரியலுக்கு மட்டும் பொடி உப்பு வாங்கி போடுவோம். கல்லுப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது பொடி உப்போட. எப்போவுமே இந்த மாதிரி பிரியாணி இந்த மாதிரி சிங்கிள் ரைஸ்லாம் பண்ணும்போது உப்பு போட்ட உடனே அந்த தண்ணி இருக்கு பாருங்க, கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ அந்த கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கும்போது தான் அந்த அரிசிக்கு வந்து உப்பு ஈவனாக கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் நான் பார்க்க பர்ஃபெக்ட். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மல்லி இலைய கொஞ்சோண்டு வாடிட்டு, ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அது வாட தான் செஞ்சுட்டு மல்லி இலைய கொஞ்சம் போட்டுருவோம். அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆன உடனே மிச்சம் இருக்கிற இலையும் போட்டுருவோம். ஓகே, மூடி வச்சிடும். பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணியில் தண்ணி எல்லாம் நல்லா பத்தி அழகா ரெடி ஆயிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த இருக்கிற கொத்தமல்லியையும் கொஞ்சம் இது கூட பிச்சு போட்டுருவோம். சரியா? சரி, இப்படி பிச்சு போட்டதுக்கப்புறம் எல்லா பக்கமும் கொஞ்சம் அப்படியே பிச்சு போட்டுருவோம். கொத்தமல்லி போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து இப்போ தம் போட்டுருவோம். இப்படி மூடி வச்சு இதுக்கு மேல ஒரு பாத்திரத்துல தண்ணி நிறச்சி இதுக்கு மேல வெயிட்டா வச்சிருக்கோம். இப்போ என்னென்ன? ஸோ இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆயிட்டு. பிரியாணி பண்ணியாச்சு. தயிர் பச்சடி, நம்ம மசாலா ஹோம்மேடு மசாலா போட்டு ஃப்ரை பண்ண சிக்கன் பீஸ். ஸோ இது எல்லாம் ரெடி ஆயிட்டு. இது முடிச்சதுக்கு அப்புறம் பாயசம், அரிசி பாயசம் ரெடியா இருக்கு.